ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கையில் இருக்கிற பழமரத்தெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கொய்யா மரம். இதில் இப்போ தான் பழம்லாம் காய்ச்சி திருப்பி பூ வைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து தென்னை மரம். இன்னும் ஒரு 4 சின்ன தென்னை மரம்லாம் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம் அதை. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். இதுலேயும் இப்போ காய் வைக்க ஆரம்பிச்சிச்சு. இளநிலாம் காய்க்க ஆரம்பிச்சிது. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பிஞ்சு விட்டு ஒரு 3 இளநி தான் வச்சுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு தென்னை மரம். இதில் இப்போ தான் இந்த பிஞ்சு வச்சாலும் எல்லாம் சின்ன மரமாக இருக்குது. பிஞ்சு எல்லாமே கொட்டிக்குது கீழே. இதுவும் அதுவும் கூட வச்ச மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தொட்டி இருக்குது, தண்ணி பாயுது எனி டைமும். அதனால் இந்த மரம் மட்டும் ஹைட்டாக வந்துடுச்சு. அந்த மரம்லாம் சின்னதாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எலுமிச்சை மரம், வாழை மரமும் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய கொய்யா மரம் ஒன்று வச்சுக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சப்போட்டா மரம். இது இப்போ தான் வாங்கி வச்சோம், ஹைப்ரிட் கன்றுன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா இது நெல்லிக்காய் மரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கையில் இருக்கிற பழமரம்லாம் இது மட்டும்தான் இருக்குது என் கையில்.